ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி சென்னை உள்ளகரமில் இருக்கிற ஒரு நியூ 3 BHK அப்பார்ட்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி மெயின் ரோட்டில் கிருஷ்ணா ஸ்ட்ரீட்ஸ்க்கு அப்படியே பேக் சைடில் இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு 100 மீட்டருக்குள்ளே தான் இருக்கும் டிஸ்டன்ஸு. இங்கேருந்து அப்படியே ஆப்போசிட் ரோட்டில் உங்களுக்கு நங்கநல்லூர் போகிறதுக்கான வழியும் இருக்குங்க. இந்த பில்டிங்கில் உங்களுக்கு ஸ்டில் டு ப்ளஸ் 3 ஃப்ளோர்ஸ், கிரவுண்ட் ஃப்ளோரில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. லிஃப்ட் ப்ரொவிஷன் இருக்குது, மெட்ரோ அண்ட் போர் வாட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குது, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. இந்த நியூ 3 BHK அப்பார்ட்மெண்ட்டோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 1468 1468 ஸ்கொயர் ஃபீட். யூடிஎஸ் வேல்யூ பார்த்திங்கன்னா 543 543. இது வந்து நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸில் இருக்குங்க. 3rd ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. உள்ளே என்டர் ஆனோன்னு ஒரு ஸ்பேஷியஸான ஹால்லேருந்து உங்களுக்கு ஒரு பால்கனி இருக்குது, ஒரு கிச்சன், 3 பெட்ரூம்ஸ், 3 டாய்லெட். அதில் 2 டாய்லெட் வந்து அட்டாச்ட் வித் பெட்ரூம், ஒன்று வந்து காமன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 3 பெட்ரூம் அண்ட் ஹால்லையுமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. 3 பெட்ரூமே நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் டிஸ்டன்ஸில் அப்கமிங் மெட்ரோ ஸ்டேஷனும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் உள்ளகரமில் இருக்கிற இந்த நியூ 3 BHK அப்பார்ட்மெண்ட்டுக்கு பில்டர் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1.50 crores, 1,50,00,000 ரூபாய். ஆல் இன்க்ளூசிவ்ங்க, இன்க்ளூடிங் ரிஜிஸ்ட்ரேஷன் வேல்யூ தான் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். மேலும் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டதுன்னா டிஸ்பிளேல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறோம். இது போல் ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணுன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ.